ஒரு டொமஸ்டிக் அப்ளிகேஷனில் ஹீட் பம்பை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு வீட்டில் ஒரு 4 பாத்ரூம்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு ரூம்லையும் நம்ம ஒரு கெய்சர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கெய்சரோட மினிமம் கனெக்டட் லோட் அப்படிங்கிறது 3 கிலோவாட். 4 பாத்ரூமுக்கு 4 கெய்சர் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணுறோன்னா 12 கிலோவாட் பவர் நம்ம இதுக்காக நம்ம அலாட் பண்ணுவோம். ஸோ ஒன்று நம்ம ஒரு பவர் சப்ளை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னாக்கா 12 கிலோவாட் ஒன்லி ஃபார் வாட்டர் ஹீட்டிங் சிஸ்டத்துக்காக நம்ம வாங்கணும். இதே நான் ஒரு ஹீட் பம்ப் டெக்னாலஜியில் போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்லி 1 கிலோவாட் இன்ஸ்டெட் ஆஃப் 12 கிலோவாட் ஒன்லி 1 கிலோவாட் கனெக்டட் லோடு கொடுத்தாலே நம்ம அந்த என்டையர் பில்டிங் அந்த 4 பாத்ரூமுக்கும் நம்ம ஹாட் வாட்டர் வித்தவுட் எனி டிஸ்டர்பன்ஸ் த்ரூ அவுட் தி டே நம்ம ஹாட் வாட்டர் சப்ளை பண்ணலாம். நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னாக்கா மெயினாக எனர்ஜி சேவிங், காஸ்ட் சேவிங் சிஸ்டம். இது 22 யூனிட், ஒரு யூனிட்டோட காஸ்ட்டு 10 ரூபான்னா 220 rupees per 500 லிட்டர். அதே நம்ம ஹீட் பம்ப் டெக்னாலஜியில் பண்ணும்போது மேக்ஸிமம் 40 rupees. ஐ மீன் நம்ம 80 to 85% நம்ம ரன்னிங் காஸ்ட்டை சேவ் பண்ண முடியும் when compare with கன்வென்ஷனல் ஹீட்டிங் சிஸ்டமோட கம்பேர் பண்ணும்போது.